கம்பனது பாடலெல்லாம் இளமை கோலம், காதலில்லா இலக்கியங்கள் தப்புத்தாளம். அம்புவிழி மங்கையரைப் பற்றி இங்கே அமைக்கின்ற பாடலன்றோ புதிய வார்ப்பு. செம்பருத்தி கோடையிலே வெடிக்கும் காதல் செய்யுளொன்றை நினைத்தாலே இனிக்கும். பக்தி பம்பரத்தை சுற்றுகின்ற புராணம் கூட பஞ்சனையை பாடலிலே விரித்து வைக்கும். தொன்று தொட்டு நிகழ்ந்து வரும் காதல் என்னும் சுகபோகம் எதற்கென்றே ஒதுக்கித் தள்ளி, இன்று முதல் ஆண் பெண்ணின் உறவே இன்றி இருந்திடலாம் என்றால் நாம் தோற்றுப் போவோம். ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், இலக்கியங்கள் உயிரோடு வாழ்ந்திருக்க வேண்டுமாயின் என்றென்றும் இலக்கியத்தால் காதல் தேவை. எழுதுங்கள் கவிஞர்களே காதல் கோவை. திருக்குறளில் காதலுக்கே பகுதி உண்டு, சிலருடைய காதல் கவி தொகுதி உண்டு. வருத்தத்தில் வெற்றி பெற்ற வள்ளலாரும் வளர்காதல் சுவைதன்னை சொன்னதுண்டு. கருத்துக்கள் பலருடைய எழுத்தில் மாறும், காதல் பற்றி யார் சொல்லினும் சுவைதான் கூடும்.